சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாக அரங்கில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். சதவீதத்தை கடந்தும் இருக்கிறதை கண்டுபிடித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இது தெரிவிக்கப்படுகிறது. இந்த மருந்தில், அதாவது இந்த பேட்சில் தயாரிக்கப்பட்ட மருந்தில் இந்த அளவு என்பது அதிகமாக இருக்கிறது, இது நச்சுத்தன்மை கொண்டது என்கின்ற விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுகாதார அலுவலர்கள், ஒன்றிய அரசாங்கத்தின் மருத்துவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது நல்ல மருந்துன்னாங்க. நம்ம இங்கிருந்து இதில் இவ்வளோ கெடுதல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க நல்ல மருந்துன்னாங்க. ஆனாலும் இங்கே செய்த அந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் வேறு எந்த மாநிலமும் பாதிச்சிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒடிசா, புதுவை போன்ற மாநிலங்களுக்கும் தாக்கீதுகளை அனுப்பி இந்த கோல்ட்ரீஃபில் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உடனடியாக சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அந்த டிஎன்எம்எஸ்சி என்கின்ற அமைப்பு அந்த மருந்தை நம்ம கொள்முதல் பண்ணுறதில்லை. தனியாரும் யாரும் இதை கொள்முதல் பண்ணி இதில் பாதிப்புக்குள்ளாக கூடாதுன்னு உடனடியாக தடை விதிச்சிட்டோம். தடை விதிச்சிட்டு மட்டும் இல்லை, 1ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி நடந்தது. 48 மணி நேரத்துக்குள்ளே இவ்வளவும் பண்ணியிருக்கிறோம். 3ஆம் தேதி சம்பந்தப்பட்ட கம்பெனிக்கு ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்தாச்சு. கொடுத்தது மட்டும் இல்லை, நோட்டீஸையும் ஒட்டி 10 நாளுக்குள்ளே அவங்களுக்கு டைம் கொடுத்து சரியான விளக்கம் தரலைன்னா உங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும்ங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க விளக்கம் 12, 13 தேதி வரைக்கும் நேரம் இருக்குது. இதுக்கு இடையில் 7ஆம் தேதியே இந்த மாதிரி ஒரு நச்சுத்தன்மையுடன் கூடிய இந்த மருந்தை கலப்பு செய்ததற்கு அவர்கள் மேல் குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு ஒரு கிரிமினல் நோட்டீஸும் கொடுக்கறதுக்கு போனப்போ அந்த உரிமையாளர் தலைமறைவு. உடனடியாக அவங்க கம்பெனிலையும் வீட்லேயும் நோட்டீஸை ஒட்டிட்டு நடவடிக்கை எடுக்கிறதப்போ தான் மத்திய பிரதேச போலீஸுக்கு நாம் இங்கிருந்து நம்ம காவல்துறை உறுதுணையாக இருந்து அவரை பிடிச்சி கொடுக்குறாங்க. மத்திய பிரதேச போலீஸ் நேராக போய் பிடிக்கல, தமிழ்நாடு அரசு போலீஸ் தான் அவங்கள போய் பிடிச்சி கொடுத்தது மட்டும் இல்லை, இப்போ தாசில்தார் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளியை கூட்டு போய் கம்பெனியில் காட்டி அவங்க கையிலிருந்து ஒரு சில ஆவணங்களை கேட்டு பெற்று முழுமையாக இனிமேல் அந்த கம்பெனி இயங்காத வகையில் முழுமையாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. ஸ்டாப் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை, இனிமேல் அதனுடைய உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வது, கம்பெனியை முழுமையாக மூடுவது என்கின்ற வகையிலான நடவடிக்கையை அரசு எடுத்திருக்கிறது. இதுக்கும் இடையில் கடந்த 2 ஆண்டுகளாக அந்த மருந்துகளை ஆய்வு செய்யாத சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் 2 பேரை நேற்றுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் ஏற்படவிருந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மருந்து தடை செய்யப்பட்ட காரணத்தினால் ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறது. இன்னொன்று, இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை. இதை பூதாகரமாக அரசியலாக்கி வேறு மாதிரி இது பொது இடங்களில் விவாதிப்பது என்பது சரியான ஒன்றாக இருக்காது. இந்தியாவை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து 12,000 கோடியிலிருந்து 15,000 கோடி வரைக்கும் மருந்து ஏற்றுமதியில் வர்த்தகம் என்பது அந்த டிரான்சாக்ஷனில் இருக்குது. 12,000 15,000 கோடிக்குள்ள மருந்துகள் வெளிநாடுகளுக்கு, ஏறத்தாழ 100 நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 397 மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்குது. இந்த 397 நிறுவனங்கள்லேருந்து ஒரு 100 கம்பெனியிலிருந்து மட்டுமே 12,000 15,000 கோடிக்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இது ஒரு அகில இந்திய அளவிலான பிரச்சனை. இது வேறு நாடுகளோடும் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ பிரச்சனை. இதை அரசியலாக்கி பொது விவாதங்களில் அதிகமாக விவாதிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது என்பது எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும். தர ஆய்வு சரியா பண்ணாத 2 ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணதா சொல்லிருக்கீங்க. இப்போ 2024ஆம் ஆண்டு சிஏஜி நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஹெல்த் சர்வீசஸ் பத்தி கொடுத்த ரிப்போர்ட்ல 2016ல இருந்து 21 வரைக்கும் அந்த 5 வருஷ காலகட்டத்தில் ஒரு வருஷமும் நம்ம 40% நம்மளோட ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ணலாம். 60% அப்ராக்சிமேட்டாக பண்ணியிருக்கோம். 40% நம்ம ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணாமல் இருக்கும். ஒரு வருஷமும் 40% அப்ராக்சிமேட்டாக அச்சீவ் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஸோ இது
இது வந்து இந்த இப்போ நடந்த ஒரு விஷயமா இல்லாம எல்லா வருஷமே இந்த ட்ரக் இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கான டார்கெட் வந்து நம்ம அச்சீவ் பண்ணாம இருக்கோமா? அப்படி இருக்கிறது தான் வந்து இப்போ வந்து கடைசி அப்படி வந்து இல்லை இப்போ டார்கெட்டுங்கிறது இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரொடக்ட் பண்ணோம், எவ்வளோ பர்சன்டேஜ் எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிறது இப்போ நீங்கள் சொல்கிற இந்த 2015 2021 வரைக்கும் பதில் சொல்ல வேண்டியது எடப்பாடி பழனிசாமி. இந்த 6 வருஷத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது, இந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இப்போ பேசிட்டு இருக்கிற சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும். இதில் என்னென்னா வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த எல்லா ட்ரக் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேயும் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுங்கிறது ஒரு மேனிட்டரி. அந்த வகையில் பண்ணாத 2 அதிகாரியை இப்போ நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் இன்னொன்றும் கூட இருக்குது. ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸு இந்தியா முழுக்க இருக்கிற இந்த மாதிரியான மருந்து கம்பெனிகளில் அவங்க ஆய்வு பண்ணணும். அவங்க கடந்த 6 வருஷமாக பண்ணல. மத்திய அரசாங்கமே, ஒன்றிய அரசாங்கமே இதை ஆய்வு பண்ணாமல் இருக்கிறாங்க. இது எங்கே போய் குற்றம் சாட்டுறது? அதனால் இது வந்து தொடர்ச்சியாக போயின்னு இருந்தால் இப்போ அதையும் நம்ம அங்கே சொல்லியிருக்கிறோம். 6 வருஷமாக நீங்கள் 3 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ண வேண்டிய அந்த இன்ஸ்பெக்ஷனை நீங்களும் பண்ணாமல் இருக்கிறீங்க. இந்த வகையில் இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த 397 யூனிட்லேயும் எல்லா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸும் ரெகுலராக அதாவது ஒவ்வொரு பீரியாடிக்கலி அந்த பரிசோதனைகள் என்பதை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட். பொருளாதாரத்தை பல ட்ரில்லியன் ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது. சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்து செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன? இந்திய ராணுவம் கடந்த 5 வருஷமாவே சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் வர்றதுக்காக. எங்களுடைய நியாயமான கோரிக்கை. Even at the cost of stopping. பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்க செய்யும் மக்கள் குரல். 50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா. எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை. 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கறாங்க. புத்தம் புதிதாக, வித்தியாசமாக. சில இடங்கள்ல பாகிஸ்தான்லயே பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள். அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது. அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும், பல வருடங்கள் தளபதி விஜய் கலகலப்பும் கைகலப்பும். Me too love you. Thank you so much. மாஸ் ஏத்துறது ஏற்ற தெரிக்குதுனாலே டன்னு தான். பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தாந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தாந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ். அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு. உங்களுக்கு விஜய் சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்? Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.